ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ருசி பசி கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போது பார்த்திங்கன்னா ஒரு லாக்டவுன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி மாவு இல்லை, அரிசி மாவு இல்லை, நிறைய இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா, அரைக்க முடியல. அந்த மாதிரி டைமில் ஒரு கப் கோதுமை மாவு கூட கிடையாதுங்க, கோதுமை இருந்தாலே போதும். சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இல்லை ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, சட்டுன்னு செஞ்சிடலாம் ஆயில் இல்லாமல். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப் கோதுமை எடுத்திருக்கேன் நான். கோதுமையை நம்ம மைல்டாக வச்சு லோ ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். அது நல்லா புசு புசுன்னு ஆகிட்டு கொஞ்சம் பெருசாகிட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தா தான் எல்லா பக்கமே வறுப்படும். ஸோ எல்லா கோதுமையும் ஈவனாக வறுக்க முடியும் நம்மளால். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைஸ் எல்லா ஜாருக்கு தெரியும் இல்லைங்களா. ஸோ இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் நல்லா ஒரு பல்ஸில் வச்சு நல்லா ஓட்டிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் ஓட்டினீங்கன்னா இந்த மாதிரி நைஸாக ஆகிடும். இதை ஜலிச்சு எடுத்துருங்க. அப்படியே யூஸ் பண்ணவே கூடாது, கண்டிப்பாக ஜலிச்சு எடுக்கணும். ஏன்னா அது ஒரு மாதிரி குறைன்னு இருந்தால் கூட அது சரியாயிடும். ஸோ இப்போ ஜலிச்சு எடுத்ததில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது ஒரு ஸ்வீட் ரெசிபின்றதுனால ஒரு சால்ட் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கும் போது அது நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நார்மல் வாட்டர் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறைய ஆட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதே மாதிரி பிசைஞ்சு விட்டுகிட்டே இருக்கலாம். அது கட்டிப்பட ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுடணுங்க. அது மாதிரி பிசைஞ்சு விட்டுகிட்டே இருந்தோன்னா இந்த மாதிரி பிடிக்கும் போது அது பிடியாக வரணும். அப்போ தான் அது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்றது அர்த்தம். ஸோ இதே மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுகிட்டே இருந்தால் நல்ல சாஃப்டான ஒரு ரெசிபி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நான் கிண்ணம் எடுத்திருக்கேன், வேறு எதுவுமே இல்லைன்றதுனால நான் கிண்ணத்துலேயே பண்ணிடுறேன். புட்டுக்குழா ஆக்சுவலாக இல்லை நம்ம வீட்டில், அதனால் நான் கிண்ணத்துலேயே செஞ்சிடறேன். இப்போ ஃபஸ்ட் லேயர் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலை போட்டிருக்கேன். தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறமா அதுக்கு மேலே இந்த கோதுமையை தண்ணி விட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஒரு லேயர் பண்ணிடலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. ரொம்ப ப்ரெஸ் பண்ணால் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும், வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். எல்லாமே போட்டு முடித்ததுக்கப்புறம் ரொம்ப லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஒரு லேயர் மறுபடியும் தேங்காய் போட்டுடுங்க. ஆல்ரெடி இதில் நம்ம சர்க்கரை போட்டிருக்கிறதுனால நம்ம நிறைய சர்க்கரை ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் போட்டதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா அது இறுக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம மேலே லைட்டாக சர்க்கரையை தூவிட்டால் அது இறுக்கம் கொடுத்துடும். ஸோ இப்போ நான் 3 லேயரும் ரெடி பண்ணிவிட்டேன். லைட்டாக சுகர் தூவியே ரெடி பண்ணியிருக்கேன். இட்லி உண்டை ஆல்ரெடி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டுருக்கேன், அதனால் பிரச்சனை இல்லை. கொதிச்சதுக்கப்புறம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கிண்ணத்தில் வைக்கிறதுனால ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் கண்டிப்பாக இது வேகணுங்க. ஏன்னா அப்போ தான் நல்லாவே வேகும். இது கோதுமைன்றதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுவும் நம்ம கிண்ணத்தில் வச்சதுனால. ஸோ 15 மினிட்ஸ் கழித்து பார்த்தா சூப்பரான சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இது புட்டுன்னு சொல்லலாம், ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ்னும் சொல்லலாம். பட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே ஒரு கப் கோதுமை இருந்தால் இது ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலில் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புது ரெசிபியோடு சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.